ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு இமோஷனாஸ் ப்ளே. இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, பாப்பட் வச்சு விளாட்லாம். அப்புறமா நான் இன்னும் கொஞ்சம் திங்ஸ் வச்சுருக்கேன், அது என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நான் ஃபஸ்ட்டு ஸ்லைமை பாம் கூட மிக்ஸ் பண்ணி பார்த்துடலாம். ஓகே, இது வந்து ஒரு கலர் ஸ்லைம். அதோட மிக்ஸ் பண்ணுறதுக்காக நான் பாம் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் பாம்க்கு முன்னாடி அதுக்கு முன்னாடி நான் க்ளே மிக்ஸ் பண்ணி பார்த்துடலாம். ஏன்னா பாம் போட்டால் எல்லா ஸ்லைமும் வேஸ்ட் ஆகிடும்ல. ஸோ ஃபஸ்ட்டு க்ளே மிக்ஸ் பண்ணி பார்த்துடலாம். மினியனோட ஃபேஸ் மாதிரி அந்த ஸ்லைம் கொடுத்துருக்காங்க மேலே கேப் வந்து. ஃபஸ்ட்டு இந்த ஸ்லைமை நம்ம விளாண்டு பார்த்துக்கலாம். எவ்வளோ ரொம்ப ஃபன்னியாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சவுண்ட் எஃபெக்ட் உங்களுக்கு கேட்குமா என்னன்னு தெரியல. நான் இந்த சவுண்ட் எஃபெக்டை பண்ணி காமிச்சிருக்கேன். அது கேட்டிருக்கோன்னு நினைக்கிறேன். ஸோ இதில் வந்து கொஞ்சோண்டு இவ்வளோக்கு வந்து ஸ்லைம் எடுத்து க்ளேயோட மிக்ஸ் பண்ண வேணாம், கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறேன். க்ளேயோட அளவுக்கு தான் ஸ்லைம் எடுத்துக்கணும். இந்த ஸ்லைம் வந்து க்ளேயோட மிக்ஸ் பண்ண வச்சுட்டு இதை பாம் கூட மிக்ஸ் பண்ண வச்சிடலாம். ஓகே, இப்போ க்ளே எடுத்துடலாம். ஸ்லைம் ஓரமாக வச்சுட்டு க்ளே எடுத்துக்கலாம். இது வந்து சூப்பர் க்ளேன்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒன்று வந்து தனியாக வாங்கினா வந்து நம்மளுக்கு 10 rupees ஆகும். பேக்னா வந்து சரியாக தெரியலன்னா வந்து தனியாக வாங்கினா 10 rupees வரும். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது எடுக்க இருந்து எடுக்க. ஸோ நான் நல்லா தண்ணி எடுத்துக்கிறேன். ஓகே, நான் முடிஞ்சளவு எடுத்துட்டேன். பக்கெட் க்ளோஸ் பண்ணிட்டு வச்சு இந்த இது வந்து ஸ்லைம் வந்து சாரி இந்த க்ளே வந்து ரொம்ப ஜாலியாக இருக்குது விளையாட. இந்த க்ளேயில் சவுண்ட் எஃபெக்ட் கேட்க மாட்டேங்குது. நம்ம வந்து இது பண்ணி பார்க்கலாங்க, பபிள்ஸ் பண்ணி பார்க்கலாம். அதுவும் நல்ல ஃப்ரெண்ட்ஸ் இல்லை. அப்புறமா நம்ம வந்து இந்த க்ளே இழுக்க முடியுதான்னு தனியாக அது கொஞ்சம் இழுக்க முடியல. இதே நான் உங்களுக்கு இந்த ஸ்லைமில் இது பண்ணி காமிக்கிறத மறந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பபிள்ஸ் இதுலேயும் வருதான்னு பார்க்கலாம். இதுலேயும் கொஞ்சம் பபிள்ஸ் வரல. நிறையா ஸ்லைம் உள்ளே இருக்கு, அதில் பண்ணி பார்த்துக்கலாம். அடுத்து பாம் இப்போ க்ளே ஸ்லைம் மிக்ஸ் பண்ணி க்ளே இந்த மாதிரி பால் பண்ணி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி பார்க்கலாம். இந்த தடவை இந்த மாதிரி ஸ்லைம் வந்து நல்லா ஃப்ளாட் பண்ணிக்கோங்க. அடுத்து க்ளே உள்ளே நல்லா ரவுண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி போட்டு இப்படி வச்சு அடுத்து இந்த மாதிரி வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி ரவுண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ரவுண்டை நல்லா ஜம்ப் பண்ணி பார்த்துங்க. நல்லா ஜம்ப் ஆகலாம், ஒழுங்காக ஜம்ப் ஆகலை. ஓகே, நம்ம மிக்ஸ் பண்ணலாம். இந்த க்ளேயில் வந்து நான் பால் பண்ணால் நல்லாவே ஜம்ப் ஆகும். அடுத்த வீடியோ நான் பால் காமிக்கிறேன். நான் பண்ணியிருந்தேன் அந்த பாலை அவங்களுக்கு அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு ஹார்டாக இருந்துச்சு, அவ்வளோ கொஞ்சம். அடுத்த தடவை நான் உங்களுக்கு ஸ்லைமில் கிளிட்டர் மிக்ஸ் பண்ணி காமிக்கிறேன். ரொம்ப ஹார்டாக இருக்குது, இப்போ தான் ஹார்டாக இருக்குது. கொஞ்சம் ட்ரை பண்ணலாம் சாஃப்டாக ஆகுதான்னு. நல்லா லாங்காக பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. எவ்வளோ லாங்காக இழுக்கு வருது பார்த்தீங்களா? வாவ், ரொம்ப நல்லா இருக்குது. இது பண்ணி பார்த்துடுறேன். ஓகே, இது முடிச்சாச்சு. ஓரமாக ஒரு இடத்துல பாலில் பண்ணி வச்சிடலாம். இந்த இடத்துல வச்சுட்டு நம்ம அடுத்து வந்து நான் பாப்பட்ஸ்லாம் வச்சுருக்கேன்னு சொன்னதில் பார்க்கலாம். இது வந்து ஒரு பாப்பட். ஒரு சைடு எப்போவுமே பாப்பட்லலாம் சவுண்ட் கேட்கும் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து சவுண்ட் கேட்குற சைடு நான் அமுக்கிட்டு ப்ரெஸ் பண்ணுற பக்கம்னா சவுண்ட் ஒழுங்காகவே கேட்கும். ஓகே, நெக்ஸ்ட்டு இது ஒரு பாப்பட், மல்டி கலர் பாப்பட். இது நெக்ஸ்ட்டு வந்து இது ஒரு பாப்பட். இது வந்து டபுள் மல்டி பர்பஸ். இது வந்து இந்த மாதிரி நம்ம இந்த மாதிரி புஷ் பண்ணோன்னா அது அப்படியே சுற்றும், ஸ்பின்னர் மாதிரி சுற்றும். அப்புறமா நம்ம சவுண்ட் எஃபெக்ட் பார்த்திங்கன்னா செம்மையாக இருக்கும்.
காமிக்கிறேன். இதில் வந்து ஒரு மாதிரி லைட் டெயில் ப்ளூ, அப்புறமா பர்பிள், அப்புறம் பிங்க் இருக்கு. இதுதான் சவுண்ட் எஃபெக்ட். அடுத்ததாக கடைசியாக வந்து இது வந்து ஒரு உட்டு, அதுக்குள்ளேருந்து ஒரு அணில் வர மாதிரி இருக்கும், அழகாக இருக்கும். ஓகே, இப்போ நம்ம கடைசியாக என்ன பார்க்க போகிறோம்னா பாம்பாமோட ஸ்லைம் எப்படி மிக்ஸ் பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஸ்லைம் எடுத்துட்டு, ஸ்லைம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா வந்து 69 rupees தான் இந்த ஸ்லைம். ஓகேயா, வேறு நான் சொன்ன மாதிரி மினியன் ஃபேஸ் கொடுத்துருக்காங்க. ஸ்லைம் இங்கே இருக்குது. ஸோ வந்து பாம் இங்கே இருக்குது. இப்போ நிறையா தான் பாம் வச்சுருக்கேன். எல்லாத்தையுமே கொட்டிடலாமான்னு பார்க்குறேன். கொஞ்சம் வெளியே போகுது, கொஞ்சம் வெளியே போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். பார்த்து கொட்டலாங்க, பார்த்து கொட்டலாம்னா வெளியே போதில்ல. நம்ம ஸ்லைமில் போட்டுக்கிறதே பறக்க ஆரம்பிச்சிருச்சு வெளியே. ஓகே, இதோட முடிச்சுக்கலாம் பாம்பாங்க. கரைஞ்சி விழுக ஆரம்பிச்சிருச்சு கீழே. ஸோ நம்ம ஸ்லைமோட சீக்கிரமாக மிக்ஸ் பண்ணலாம். வா, இந்த மாதிரி கவுக்கும் போது அப்படியே செம்மையாக ஆசம். இட்ஸ் வெரி நைஸ். ஐ ஆல்வேஸ் லைக் ஸ்லைம். அப்படின்னா எனக்கு ரொம்ப ஸ்லைம் பிடிக்கும். யாருக்கெல்லாம் ஸ்லைம் பிடிக்குமோ மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்லைம் பிடிச்சிருக்காங்களா? ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நம்மளுக்கு ஸ்லைமில் பாம் யூஸ் பண்ண பிறகு க்ரன்ச்சியாக இருக்கும். க்ரன்ச்சியாக இருக்கீங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ க்ரன்ச்சியாக அந்த கேலக்ஸி மாதிரி இருக்குது பார்க்குறது. ஆனால் அந்த பாம்லாம் அப்பப்போ கீழே விழுது. அதனால் பெசைய மாதிரி அப்படி கீழே விழுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இப்போ நம்ம இதில் கொஞ்சம் பாம் போட்டு பார்க்கலாங்க. இது அதுக்குள்ளே ஹார்ட் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு ஓரமாக வச்சுட்டு இந்த டாப்பர் மேலே இருக்கேன், இங்கே ஓரமாக வச்சுட்டு இதில் கொஞ்சம் இது மிக்ஸ் பண்ணி பார்க்கலாம் பாம். அதுக்காக தான் நான் கொஞ்சம் பாம் வச்சேன். ஸோ வந்து ஃபஸ்ட்டு இதை ஃப்ளாட் பண்ணிக்கலாம். ஃப்ளாட் பண்ணிட்ட பிறகு இது மேலே பாம் போட்டுக்கலாம். இது மேலே வந்து பாம் நிறையா போட்டுட்டு யூஸ் பண்ணிடலாம். அடுத்து இந்த மாதிரி நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். பாம் போட்டு இப்படி க்ளோஸ் பண்ணிவிட்டு அப்படி இருக்கும்போது அது பாப்போம் உள்ளதே. இதுதான் ரியலாக கேலக்ஸி மாதிரியே இருக்குது. ப்ளூ கலரான அப்படியே ரியல் கேலக்ஸி மாதிரியே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.